வணக்கம். நான் உங்கள் கவிஞர் வெற்றிவேந்தன் பேசுகிறேன். இது என்னுடைய 1856 கவிதைக்கான காணொளி பதிவு. இம்முறை என் கண்ணில் பட்டது அழகாக வரையப்பட்ட ஒரு வண்ண ஓவியம். ஒரு ராஜா தன் ராணியை அணைத்தபடி நின்று கொண்டிருக்கும் அந்த படத்தை கண்டதும் என் மனதில் பிறந்த கவிதையும் அதற்கு தகுந்த பாடலையும் இணைத்து உங்களுக்கு படைத்திருக்கிறேன். ரசிப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது என்னுடைய 1856 கவிதைக்கான காணொளி பதிவு. ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே. பூரண நிலவோ புன்னகை மலரோ, பூரண நிலவோ புன்னகை மலரோ. ஆசையில் விளைந்த மாதுளம் கனியோ, கனிதழ் தேடும் காதலன் கிளியோ, கனிதழ் தேடும் காதலன் கிளியோ. கவிதையின் தலைப்பு: நாடாளும் மன்னனையாளும் மணராணியே மகாராணி. மனம் நுழைந்த கனாராணி முடியரசி ஆகிவிட்டால் தினமவளே மன்னனுக்கு மந்திரியாவாள் பள்ளியறை மந்திரத்தால். அனலேற்றும் அரசபணி தினமீயும் விழுப்புண்கள் தினம் துடைப்பாள் மகாராணி தன்னிருகர அணைப்பு தந்திரத்தால். குணசுந்தரி ஒருத்தி மணராணியாகி மகாராணி இடம் பிடித்து பள்ளிதனில் மடிபுகுந்தால் விண்ணேறும் மகராசன் வெற்றி கொடியும் வீரதீர செயலாலே அவன் போர்க்களம் புகுந்தாள். நானேறும் அம்பெல்லாம் இலக்கடையும் தவறாது தைக்கும் மனையாளின் விழியம்பின் நினைவோடு மன்னவன் போர் புரிந்தால். தேனூரும் அவளிதழின் ரசம் சுவைக்க மன்னவன் விரைந்து வெட்டிச் சாய்ப்பான் கண்ணில் பகைவன் என்றவனும் தெரிந்தால். கானுரையும் கொடும்புலியும் நான் பதுங்கி ஒதுங்கும் வீரமன்னன் சீற்றம் கண்டு மானெதிர் வந்தாலும் விட்டு விலகி ஓடும் வெஞ்சினப் போர் பார்வை மன்னன் கண்ணில் கொண்டதை கண்டுகொண்டு வானிடியாய் ஓசையுடன் வாளிறக்கி பகை வெட்டிச் சாய்த்து போர் மன்னன் திரும்புவான் தன் காதல் அரசியைத் தேடி. மானிடம் பெற்ற விழிமருள தவித்து காத்திருப்பாள் பூந்தலைவி தன் காதல் மகராசன் வருவானென்று வெற்றி வாகை சூடி. வானிடியாய் ஓசையுடன் வாளிறக்கி பகை வெட்டிச் சாய்த்து போர் மன்னன் திரும்புவான் தன் காதல் அரசியைத் தேடி. மானிடம் பெற்ற விழிமருள தவித்து காத்திருப்பாள் பூந்தலைவி தன் காதல் மகராசன் வருவானென்று வெற்றி வாகை சூடி. நன்றி, வணக்கம். இது உங்கள் கவிஞர் வெற்றிவேந்தன்.